வெல்கம் டு கதை புக் சேனல். பொன்னியின் செல்வன் போன பகுதியோட தொடர்ச்சியை இந்த பகுதியில் பார்க்கலாம். வந்தியத்தேவன் நாகத்தீவோட முனையில் இறங்கி மாதோட்டத்தை நோக்கி போயிட்டு இருந்த அதே சமயத்தில் அனிருத்த பிரம்மராயரும் ஆழ்வார்க்கடியானும் சாம்ராஜ்ய நிலைமையை பற்றி விவாதிச்சுட்டு இருந்த அதே நேரத்தில் குந்தவை தேவியும் கொடும்பாலூர் இளவரசி வானதியும் அம்பாரி வச்ச யானை மேலே ஏறி தஞ்சை நகரை நெருங்கிட்டு இருந்தாங்க. இளைய பிராட்டி கொஞ்ச காலமாக தஞ்சைக்கு போகிறதில்லன்னு இருந்தா. இதுக்கு பல காரணங்கள் இருந்துச்சு. தஞ்சையில் சக்கரவர்த்தியோட பிரதான அரண்மனையில் தான் எல்லா பெண்களும் இருந்தாகணும். மற்ற அரண்மனைகளையெல்லாம் பழுவேட்டரையர்களும் அரசாங்க அதிகாரிகளும் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. பழையாறையில் அரண்மனை பெண்கள் சுயேட்சையாக இருக்க முடிஞ்சுது. ஆனால் தஞ்சையில் இருந்தால் பழுவேட்டரையர்களோட கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டாகணும். கோட்டைக்குள்ளே இஷ்டம் போல போகிறதும் வரதும் முடியாத காரியம். இந்த மாதிரி கட்டுப்பாடுகளும் நிர்பந்தங்களும் இளைய பிராட்டிக்கு பிடிக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் பழுவூர் இளையராணியோட செருக்கும் அவளோட அகம்பாவ நடத்தையும் குந்தவை பிராட்டிக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்தது. அரண்மனை பெண்கள் பழையாறையில் இருக்கிறதே சக்கரவர்த்தியும் விரும்பினார். இந்த காரணங்கள்னால குந்தவை பிராட்டி பழையாறையிலே இருந்தா. உடம்பு குணம் இல்லாத தன்னோட தந்தையை பார்க்கணும், அவருக்கு பணிவிடை செய்யணுன்ற ஆர்வத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருந்தா. ஆனால் வந்தியத்தேவன் வந்துட்டு போனதுலேருந்து குந்தவை தேவி மனசில் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருந்தது. ராஜரீகத்தில் பயங்கரமான சூழ்ச்சிகளும் சதிகளும் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம பழையாறையில் உல்லாசமாக காலங்கழிக்கிறது சரியா? தமையன் தொண்டை நாட்டில் இருக்கான், தம்பியோ ஈழ நாட்டில் இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் இல்லாத சமயத்தில் ராஜ்யத்தில் நடக்கிற விவகாரங்களை நாம் கவனிச்சே ஆகணும். தலைநகரில் அப்பப்போ நடக்கிற நிகழ்ச்சிகளை அந்தரங்க தூதர்கள் மூலமாக அறிவிக்கணும்னு தமையன் ஆதித்த கரிகாலன் கேட்டிருக்கானே. பழையாறையில் இருந்தால் தஞ்சையில் நடக்கிற காரியங்கள் எப்படி தெரிய வரும்? வந்தியத்தேவன் சொன்ன செய்திகளும் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. பழுவேட்டரையர்கள் சிம்மாசனத்தை பற்றியே சூழ்ச்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ தெரியாது. சுந்தர சோழரோட உயிருக்கே உள்ள வச்சாலும் வச்சிருவாங்க. சக்கரவர்த்தியோட புதல்வர்கள் ரெண்டு பேரும் இல்லாத சமயத்தில் அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மதுராந்தகனை சிம்மாசனத்தில் ஏற்றி வைக்கிறது ரொம்ப சுலபமாயிடும். அவங்களுக்கு யோசனை தெரியலனாலும் அந்த ராட்சசி நந்தினி சொல்லி கொடுப்பா. அவங்க தயங்கினாலும் இவ துணி ஊட்டுவா. அதனால் தஞ்சாவூரில் நம்ம அப்பா பக்கத்தில் இனி இருக்கிறதே நல்லது. சாதுவான மதுராந்தகனையே இவங்க சிம்மாசனத்தில் ஏற்ற பார்க்குறாங்க. தர்ம நியாய முறைக்காகவா? இல்லவே இல்லை. மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டினா அவனை பொம்மையாக வச்சுக்கிட்டு தங்களோட இஷ்டம் போல் எல்லா காரியங்களையும் நடத்திக்கலான்றதுக்காக தான். அப்புறம் நந்தினி வச்சது தான் சோழ சாம்ராஜ்யத்தில் சட்டமாகிடும். சீச்சி, நான் ஒருத்தி இருக்கிற வரையும் அது நடக்காது. பார்க்கலாம் அவளோட சாமர்த்தியத்தை. தஞ்சாவூரில் இருக்கிறது தனக்கு பல வகையிலேயும் சிரமமாக தான் இருக்கும். அப்பாவும் அம்மாவும் இங்கே எதுக்காக வந்த? பழையாறையில் சுகமாக இருக்கிறத விட்டுட்டு அப்படின்னு கேட்பாங்க. சுயேட்சைன்றதே இல்லாமல் போயிடும். தன்னோட திருமணத்தை பற்றின பேச்சை யாராச்சும் எடுப்பாங்க. நந்தினியை சில சமயம் பார்க்கும்படி இருக்கும். ஆனால் இதையெல்லாம் இந்த சமயத்தில் பார்த்தா சரிப்படுமா? ராஜ்யத்துக்கு பேரபாயம் வந்திருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நம்ம இருக்க வேண்டியது தஞ்சை தான். இவ்வளவையும் தவிர இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்தது. அது வந்தியத்தேவனை பற்றி ஏதாவது செய்தி உண்டான்னு தெரிஞ்சுக்கிற ஆசை தான். வந்தியத்தேவன் கோடிக்கரை பக்கம் போயிருக்கான்னு தெரிஞ்சு அவனை பிடிச்சிட்டு வர பழுவேட்டரையர்கள் ஆட்கள் அனுப்பியிருக்கிறத இளைய பிராட்டி தெரிஞ்சிருந்தா. புத்தி யுத்திகளில் தேர்ந்த அந்த இளைஞன் ஒரு வேலை அகப்பட்டா தஞ்சாவூருக்கு தான் கொண்டு வருவாங்க. ஆதித்த கரிகாலன் அனுப்பின தூதனை அவங்க அவ்வளோ சுலபமாக எதுவும் செஞ்சிட முடியாது. ஏதாவது குற்றம் சாட்டி தான் தண்டிக்கணும். அதுக்காகவே சம்புவரையர் மகனை முதுகுல குத்தி கொல்ல முயற்சி செஞ்சதா குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆனால் அது பொய்ன்றதை நிரூபிக்கணும். கந்தன்மாறனோட பேசி அவனோட வாய் பொறுப்பை தெரிஞ்சுக்கிறது அதுக்கு உபயோகமாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் குந்தவையோட உள்ளம் சிக்கலான விவகாரங்களில் சஞ்சரித்து குழம்பிட்டு இருக்கும்போது அவளோட தோழி வானதியோட உள்ளம் பளிங்கு மாதிரி தெளிவோட ஒரே விஷயத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தது. அந்த ஒரு விஷயம் இளவரசர் அருள்மொழிவர்மர் எப்போ இலங்கையிலேருந்து திரும்பி வருவாருன்றதை பற்றி தான். அக்கா, அவரை உடனே புறப்பட்டு வரும்படி ஓலை அனுப்பியிருக்கிறதா சொன்னீங்கல்ல, வந்தால் எங்கே வருவார்? பழையாறைக்கா தஞ்சாவூருக்கா அப்படின்னு கேட்டா. வேற யோசனைகள் ஆழ்ந்திருந்த குந்தவை பிராட்டி வானதியை திரும்பி பார்த்து, யாரை பற்றிடி கேட்குற? பொன்னியின் செல்வனை பற்றியா அப்படின்னு கேட்டா. ஆமாங்க்கா, அவரை பற்றி தான். இளவரசரை பொன்னியின் செல்வன்னு 4-5 தடவை நீங்கள் குறிப்பிட்டுட்டீங்க. ஆனால் அதுக்கு காரணம் சொல்லலை. இப்போயாவது சொல்லுங்களேன். அடிக்கல்லி, அதை நீ மறக்க மாட்ட போல இருக்கே. சரி சொல்கிறேன் கேளு அப்படின்னு குந்தவை பிராட்டி சொல்ல தொடங்கினா. சுந்தர சோழ சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்த புதுசில் அவரோட குடும்ப வாழ்க்கை ஆனந்தமயமாக இருந்தது. அரண்மனை படகுல தன்னோட குடும்பத்தோட சக்கரவர்த்தி பொன்னி நதியில் உல்லாசமாக உலாவி வருவார். இடையிடையே யாராவது ஏதாவது வேடிக்கை செய்வாங்க. உடனே கலகலன்ற சிரிப்பு சத்தம் எழுந்து காவிரி பிரவாக சலசலப்போட கலந்துடும். எல்லாருமா சேர்ந்து வேடிக்கை வினோதங்களில் ஈடுபட்டு தங்களை மறந்து கழிப்பாங்க. ஒரு நாள் அரண்மனை படகுல உல்லாச பிரயாணம் செஞ்சுட்டு இருந்தப்போ திடீர்னு குழந்தை அருள்மொழி எங்கன்னு ஒரு குரல் வந்துச்சு. இந்த குரல் குந்தவையோட குரல் தான். அருள்மொழிக்கு அப்போ வயசு 5, குந்தவைக்கு வயசு 7. அரண்மனையில் எல்லாருக்கும் செல்ல குழந்தை அருள்மொழி.
படகுல குழந்தைய காணோன்றத குந்தவை தான் முதல்ல கவனிச்சா. உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா. எல்லாரும் கதி கலங்கி போனாங்க. படகுல அங்கேயும் இங்கேயும் தேடினாங்க. சுற்றி சுற்றி தேடியும் குழந்தைய காணல. படகோட்டிகளில் சிலர் காவிரி வெள்ளத்தில் குதிச்சு தேடினாங்க. சுந்தர சோழரும் அதே மாதிரி தேடினாரு. ஆனால் எங்கன்னு தேடுறது? ஆற்று வெள்ளம் குழந்தைய எவ்வளோ தூரம் அடிச்சிட்டு போயிருக்கும்னு யார் கண்டது? குழந்தை எப்போ வெள்ளத்தில் விழுந்ததுன்றது தான் யாருக்கு தெரியும்? நோக்கம் குறின்னு ஒன்றும் இல்லாமல் காவிரியில் குதிச்சவங்க நாலாபுறமும் பாஞ்சு துளாவுனாங்க. இதுக்குள்ளே படகுல இருந்த ராணிகள் தோழிமார்கள் சிலர் மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க. மற்றவங்க ஐயோன்னு அழுது புலம்புன குரல் காவிரி நதியோட ஓங்கார குரல் அடக்கிட்டு மேல் எழுந்தது. சட்டுன்னு ஒரு அற்புத காட்சி தென்பட்டுச்சு. படகுக்கு கொஞ்சம் தூரத்தில் ஆற்று வெள்ளத்தோட மத்தியில் அது தெரிஞ்சுது. பெண் உருவம் ஒன்று 2 கைகள்லையும் குழந்தையை தூக்கி பிடிச்சிட்டு நின்னுது. அந்த மங்கையோட வடிவம் இடுப்பு வரையும் தான் தெரிஞ்சுது. எல்லாரையும் மாதிரி சுந்தர சோழரும் அந்த காட்சியை பார்த்தாரு. உடனே பாஞ்சு நீந்தி அந்த திசையை நோக்கி போனாரு. கைகளை நீட்டி குழந்தைய வாங்கிக்கிட்டாரு. இதுக்குள்ள படகும் அவர் பக்கத்துல போயிடுச்சு. படகுல இருந்தவங்க குழந்தைய சுந்தர சோழர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. சக்கரவர்த்தியும் கையை பிடிச்சு ஏற்றி விட்டாங்க. சக்கரவர்த்தி படகுல ஏறினதும் நினைவற்று விழுந்துட்டாரு. அவரையும் குழந்தையும் கவனிக்கிறதுல எல்லாரும் ஈடுபட்டு இருந்தாங்க. குழந்தைய காப்பாற்றி கொடுத்த மாதரசி என்ன ஆனான்றது யாரும் கவனிக்கல. அவளோட உருவம் எப்படி இருந்ததுன்னு அடையாளம் சொல்லும்படி யாரும் கவனிச்சு பார்க்கவும் இல்லை. குழந்தையை காப்பாற்றினது நான் தான்னு பரிசு கேட்கறதுக்காகவும் அவன் வரலை. அதனால காவிரி நதியான தெய்வம் தான் இளவரசர் அருள்மொழிவர்மரை காப்பாற்றி கொடுத்துருக்கணும்னு எல்லாரும் ஒருமுகமாக முடிவு கட்டினாங்க. ஆண்டுதோறும் அந்த நாளில் பொன்னி நதிக்கு பூஜை போடவும் ஏற்பாடாச்சு. அதுவரை அரண்மனை செல்வனாக இருந்த அருள்மொழிவர்மன் அன்னையிலிருந்து பொன்னியின் செல்வனானா. அந்த சம்பவத்தை தெரிஞ்ச அரச குடும்பத்தார் எல்லாரும் பெரும்பாலும் பொன்னியின் செல்வனே அருள்மொழிவர்மனை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு தஞ்சை நகரமே அல்லோல கல்லோலப்பட்டுச்சு. பல காலமாக தலைநகருக்கு வராமல் இருந்த இளவரசி மனம் மாறி தஞ்சைக்கு வரா. சோழ நாட்டில் இளவரசி குந்தவையோட அழகு, அறிவு, தயாளம் பற்றி பேசாதவங்களே இல்லை. அதனால இன்னைக்கு வரான்னு தெரிஞ்சதும் தஞ்சை கோட்டை வாசல்ல ஒரு ஜன சமுத்திரமே காத்திருந்தது. தஞ்சை கோட்டை வாசல் பக்கத்தில் குந்தவை தேவி தன்னோட பரிவாரத்தோட வந்து சேர்ந்தப்போ கோட்டை கதவுகள் தடால்னு திறந்துச்சு. அரண்மனை பரிவாரங்கள் முன்னிலையில் 2 பழுவேட்டரையர்களும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி முத்து பதிச்ச தந்த பல்லக்கு ஒன்று வந்தது. அதோட பட்டு திரை விலகுனதும் உள்ள பழுவூர் இளையராணி நந்தினி தேவியோட சுந்தர மதிவதனம் தெரிஞ்சது. குந்தவை யானை மேலிருந்தும் நந்தினி பல்லக்குல இருந்தும் இறங்கினாங்க. நந்தினி வேகமாக முன்னாடி போய் குந்தவைக்கு முகமன் கூறி வரவேற்றா. அந்த வரவேற்பை குந்தவை புன்னகை புரிஞ்சு அங்கீகரிச்சா. அதை பார்க்க 2 பூரண சந்திரர்கள் ஒரே நேரத்தில் வந்த மாதிரி இருந்தது. சோழ நாட்டோட அந்த 2 பேரழகிகளையும் ஒன்னா பார்த்த ஜனத்திரள்களோட உற்சாகம் கரை புரண்டு ஓடுச்சு. நந்தினி பொன் வர்ண மேனியாள், குந்தவை செந்தாமரை நிறத்தாள். நந்தினியோட பொன்முகம் பூரண சந்திரன் மாதிரி வட்ட வடிவமாக இருந்தது. குந்தவையோட திருமுகம் கைதேர்ந்த சிற்பிகள் வார்த்த சிலை வடிவம் மாதிரி கொஞ்சம் நீளவாட்டமாக இருந்தது. நந்தினியோட செவ்வரியோடைய கருநிற கண்கள் இறகு விரிச்ச தேன் வண்டுகள் மாதிரி அகன்று இருந்தது. குந்தவையோட கருநீல வர்ண கண்கள் நீலோத்பலத்தோட இதழ்கள் மாதிரி காதளவு நீண்டு இருந்தது. நந்தினியோட மூக்கு தட்டையா வழுவழுன்னு தந்தத்தால செஞ்சது மாதிரி இருந்தது. குந்தவையோட மூக்கு கொஞ்சம் நீண்டு பன்னீர் பூவோட மொட்டு மாதிரி இருந்தது. நந்தினியோட கொஞ்சம் தடித்த இதழ்கள் அமுதம் ததும்பும் பவள செப்பு மாதிரி இருந்தது. குந்தவையோட மெல்லிய இதழ்களோ தேன் பிளிற்றும் மாதுளை மொட்டு மாதிரி இருந்தது. நந்தினி தன்னோட கூந்தலை கொண்டு போட்டு மலர் செண்டுகள் மாதிரி அலங்கரிச்சிருந்தா. குந்தவையோட கூந்தலோ இவள் அழகின் அரசின்றதுக்கு அடையாளமாக சூட்டின மணிமகுடம் மாதிரி அமைஞ்சிருந்தது. 2 பேருமே நிகரில்லாத சௌந்தரியவதிகள்ன்றதையும் அங்க அமைப்புலையும் அலங்காரத்திலையும் மாறுபட்டவங்கன்றதையும் எல்லாருமே சுலபமாக உணர்ந்தாங்க. நந்தினி மேலே அதுவரை நகர மாந்தர்களுக்கு ஓரளவு அதிருப்தி இருந்தது. ஆனால் இப்போ பழுவூர் இளையராணி கோட்டை வாசலுக்கு வந்து இளையபிராட்டியை வரவேற்றது மக்களுக்கு ரொம்ப குதூகலத்தை கொடுத்துச்சு. மக்கள் இந்த மாதிரி மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருக்கையில் நந்தினிக்கும் குந்தவைக்கும் நடந்த சம்பாஷணை மின்னல் வெற்ற தோரணையில் இருந்தது. தேவி வருக வருக, எங்களை அடியோட மறந்துட்டீங்களோன்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னா நந்தினி. அது எப்படி ராணி, தூரத்தில் இருந்தால் மறந்துட்டதா அர்த்தமா? நீங்கள் பழையாறைக்கு வராதனால என்னை மறந்துட்டதா வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா குந்தவை. அழகான பழையாறைக்கு யாரும் வருவாங்க. இந்த அவலட்சணமான தஞ்சை கோட்டைக்கு நீங்கள் வந்தது உங்களோட கருணையின் பெருமை இல்லையா? அதென்ன அப்படி சொல்லிட்டீங்க? தஞ்சைபுரிய அவலட்சண நகரம்னு சொல்லலாமா இங்கே சௌந்தரியத்தையே சிறைப்படுத்தி வச்சிருக்கும் போது அப்படின்னு கேட்டா இளைய பிராட்டி. நானும் அப்படி தான் கேள்விப்பட்டேன், சக்கரவர்த்தியை இங்கே சிறைப்படுத்தி வச்சுருக்காங்கன்னு. இனிமே கவலை இல்லை, அவரை விடுவிச்சுட்டு போக நீங்கள் வந்துட்டீங்கல்ல.
அப்படின்னு நந்தினி சொன்னப்போ அவளோட கண்களில் மின்வெட்டு தோன்றி மறைஞ்சுது. அழகா இருக்கு. சுந்தர சோழ சக்கரவர்த்தியை சிறை வைக்க இந்திராதி தேவர்களாலேயும் முடியாது. சின்ன மனுஷங்களால எப்படி முடியும்? நான் அதை பற்றி சொல்லலை. சௌந்தரிய தேவதையான நந்தினி தேவியை பற்றி சொன்னேன். நல்லா அவர் காது பட இதை சொல்லுங்க. என்னை சிறையில் வச்சிருக்க மாதிரி தான் பழுவூர் அரசர் வச்சிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் சிபாரிசு செஞ்சு. ஏன் சிபாரிசு என்னத்துக்காகும்? உங்களை வச்சிருக்கிறது சாதாரண சிறை இல்லையே, காதல்ன்ற சிறையாச்சே. அதுலேயும் ஆமாந்தேவி, அதுலேயும் கிழவரோட காதல் சிறையாக இருந்துட்டா விமோச்சனமே கிடையாது. ஏதோ பாதாள சிறைன்னு சொல்கிறாங்களே, அதில் அடைக்கப்பட்டவங்களாவது வெளிவரக்கூடும். ஆனால் ஆமா ராணி, அதுலேயும் நம்மளாம் போட்டுக்கிட்ட விலங்கா இருந்தால், நம்மளாம் தேடி போன சிறையாக இருந்தால் விடுதலை கஷ்டம்தான். சீதை, கண்ணகி, நலாயினி, சாவித்ரி வழியில் வந்தவங்க விடுதலை தேடவும் மாட்டாங்க. அதோ அங்கே என்ன அவ்வளோ கூச்சல் அப்படின்னு குந்தவை பிராட்டி கேட்டா. கோட்டை வாசலுக்கு கொஞ்சம் தூரத்தில் திரளாக நின்றுட்டு இருந்த பெண்களுக்கு நடுவில் இருந்து அந்த பெருங்கூச்சல் வந்தது. குந்தவையும் நந்தினியும் அந்த இடத்த நெருங்கி போனாங்க. இளைய பிராட்டியை அடிக்கடி அரண்மனைக்கு வந்து பார்க்க விரும்பினதாகவும், அதனால நவராத்திரி 9 நாளும் கோட்டைக்குள்ளே பிரவேசிக்கிறதுல உள்ள கட்டுக்காவல்களை நீக்கிடணும்னு அவங்க கோரிக்கை வச்சதா தெரிஞ்சுது. ராணி, உங்கள் கணவர்கிட்டையாவது மைத்துனர்கிட்டையாவது சொல்லி இவங்களோட கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லுங்களேன். கேவலம் இந்த ஸ்திரீகளை கண்டு பயப்படுவானேன்? இவங்களால சோழ சாம்ராஜ்யத்துக்கு என்ன ஆபத்து வந்துடும்? பழுவூர் சகோதரர்களோட ஆணை 4 திசையிலையும் கடற்கரை வரையும் நீண்டு பறந்துருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டா குந்தவை. அதென்ன கடற்கரையோட நிறுத்திட்டீங்க? கடல் கடந்த அப்பாலும் அவங்களோட ஆணையும் அதிகாரமும் போகுது. இதுக்கு அடையாளம் சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நந்தினி செஞ்ச புன்னகை குந்தவையோட இதயத்தை பிளந்தது. இந்த பாதகி வார்த்தையோட உட்கருத்து என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா. இதுக்குள்ள நந்தினி பெரிய பழுவேட்டரையரை சமிங்கையால் பக்கத்தில் கூப்பிட்டு அந்த பெண்களோட கோரிக்கையையும் இளைய பிராட்டியோட விருப்பத்தையும் தெரிவிச்சா. இளைய பிராட்டியோட வார்த்தைக்கு எதிர்வார்த்தை ஏது அப்படின்னு கேட்டார் பழுவேட்டரையர். அன்னையிலேருந்து சில தினங்கள் தஞ்சை நகரம் சுற்றுப்புறங்களும் அளவில்லாத குதூகல ஆரவாரத்தில் திளைச்சிட்டு இருந்தது. குந்தவை தேவி தஞ்சைக்கு வந்த சமயத்தில் நவராத்திரி உற்சவமும் சேர்ந்துருச்சு. பழுவேட்டரையரும் தன்னோட வாக்கை நிறைவேற்றினார். தங்கு தடை இல்லாமல் அந்த 10 நாட்கள்லையும் ஜனங்க கோட்டைக்குள்ளே போகவும் வெளியேறவும் அனுமதிச்சாரு. அந்த கூட்டங்களுக்கு நடுவே அடிக்கடி 2 பூரண சந்திரர்கள் சேர்ந்தார் போல உதயமாகிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியை கண்டு ஜனசமுத்திரம் பொங்கி பூரிச்சு ஆரவாரிச்சாங்க. ஆனால் வெளியில் இந்த மாதிரி ஒரே உற்சாகமாக குதூகலமாக இருந்தப்போ அந்த 2 பூரண சந்திரர்களோட இதய பிரதேசங்களில் எரிமலைகள் பொங்கி அக்னி குழம்பு கக்கிட்டு இருந்தது. பழுவூர் இளையராணிக்கும் பழையாற இளைய பிராட்டிக்கும் ஓயாமல் போராட்டம் நடந்துட்டு இருந்தது. சொல் அம்புகளை கொண்டும் விழி வேல்களை கொண்டும் அந்த 2 அழகிகளும் துவந்த யுத்தம் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த அதிசயமான போராட்டத்தில் அவங்க உற்சாக வெறியும் அடைஞ்சாங்க, வேதனைப்பட்டு உள்ளம் புழுங்கியும் துடிச்சாங்க. நகர மாந்தர்களோட உற்சாகத்திலையும் கலந்துக்காம, இந்த 2 சந்திரமதிகளோட போராட்டத்தையும் புரிஞ்சுக்காம ஒரே ஒரு ஆத்மா தவிச்சிட்டு இருந்தது. கொடும்பாலூர் இளவரசி வானதிக்கு இப்போல்லாம் இளைய பிராட்டியோட பேசுறதுக்கே அவகாசம் கிடைக்கல. அக்காவோட கூட கூட போனாலே தவிர வெளியில நடக்கிறதுல எதுலையும் அவளோட மனம் ஈடுபடலை. தனக்குள்ள ஒரு தனிமை உலக சிருஷ்டிச்சு அதுலேயே சஞ்சரிச்சுட்டு இருந்தா. அந்த காலத்தில் சோழ நாட்டில் ஆடல் பாடல் கலைகள் ரொம்ப செழிப்படைஞ்சிருந்தது. அந்த காலத்தில் புராண இதிகாச காவியங்களில் உள்ள கதைகளையே நாடகங்களை அமைச்சு நடிக்கிறது வழக்கம். சில காலமாக தஞ்சை நாடக கலைஞர்கள் வேற ஒரு துறையில் கவனம் செலுத்தி வெற்றி பெற்றிருந்தாங்க. சரித்திர புகழ்பெற்ற வீரர்களோட வரலாறுகளை அவங்க நாடகமாக அமைச்சாங்க. நவராத்திரி திருநாளில் சக்கரவர்த்தியோட அரண்மனையில் சோழ வம்சத்து மன்னர்களோட வீர சரித்திர நாடகம் 3 நாள் நடைபெற்றுச்சு. சித்திர விசித்திரமாக அமைஞ்ச நாடகசாலைக்கு எதிரே அரண்மனை நிலாமுற்றத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்க கூடியிருந்து நாடகங்களை கண்டு கழிச்சாங்க. அரண்மனை பெண்கள் உட்கார்றதுக்காக ஒரு தனியான இடம் ஏற்பாடாகி இருந்தது. அப்பெல்லாம் குந்தவை தேவிக்கு பக்கத்திலேயே நந்தினி வந்து உட்கார்ந்தா. இது மற்ற பெண்களில் சிலருக்கு பிடிக்கலைன்னாலும் அதை அவங்க மனசுலேயே வச்சுக்கிட்டு பொறுமுனாங்களே தவிர வேற எதுவும் பண்ண முடியல. அதுவரையும் சோழ நாட்டு அரசு புரிஞ்ச சோழ மன்னர் பரம்பரையிலேயே சுந்தர சோழரோட பாட்டனாரான கோப்பரகேசரி பராந்தகர் வீரப்புகழில் சிறந்து விளங்கினார். சுமார் 46 ஆண்டுகள் இவர் ஆட்சி நடத்தினார். இவரோட காலத்தில் சோழ சாம்ராஜ்யம் விரிஞ்சு பரவுச்சு. இவரோட வாழ்க்கையோட இறுதியில் சில தோல்விகள் ஏற்பட்டு ராஜ்யம் சுருங்குச்சு. ஆனால் இவரோட வீரப்புகழ் மட்டும் குன்றலை. வடக்கே ரெட்டை மண்டலத்திலிருந்து கடல் மாதிரி மாபெரும் சைன்யத்தோட படையெடுத்து வந்த கன்னர தேவனோட நடந்த போரில் பராந்தகரோட மூத்த புதல்வனான ராஜாதித்தர் படைத்தலைமை வகிச்சாரு. கன்னர தேவனோட சைன்யத்தை முறியடிச்சிட்டு யானை மேல இருந்தபடியே உயிர் துறந்து வீர சொர்க்கம் எய்தினாரு. அந்த வீரரோட அம்பு பாய்ந்த சடலத்தை அப்படியே ஊருக்கு எடுத்துட்டு வந்தாங்க. பராந்தக சக்கரவர்த்தியும் அவரோட தேவிமார்களும் வீர பெருமகனோட உடலை தங்கள் மத்தியில் போட்டுட்டு கண்ணீர் பெருக்குனாங்க.
திரைக்கு பின்னால் இருந்து அசரீரி வாக்கு. வருந்தற்க வருந்தற்க, இளவரசர் ராஜாதித்தர் இறக்கவில்லை, சோழ நாட்டு மக்கள் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் கோயில் கொண்டு விளங்குகிறார் அப்படின்னு முழங்குச்சு. இந்த இறுதி காட்சியோட நாடகம் முடிவடைஞ்சுது. அந்த தலைமுறைக்கு முந்தின தலைமுறையில் நடந்த வீர சம்பவங்கள் நிறைஞ்ச இந்த நாடகத்தை ஜனங்க பிரமாதமாக ரசித்து மகிழ்ந்தாங்க. சபையருக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டதோட காரணம் என்னன்னா, பராந்தக தேவரோட காலத்தில் நடந்த பெரும் போர்களில் அவருக்கு 2 சிற்றரசர்கள் அருந்துணையாக இருந்தாங்க. ஒருத்தர் கொடும்பாலூர் சிற்றரசர், இன்னொருத்தர் பழுவூர் குறுநில மன்னர். இந்த 2 பேரும் சோழ வம்சத்தாருக்கு உறவு தலையால் பிணைக்கப்பட்டவங்க, பெண் கொடுத்து பெண் வாங்கினவங்க. 2 பேரும் 2 கைகள் மாதிரி பராந்தகருக்கு உதவி செஞ்சவங்க. இப்போ அதிகாரம் செலுத்தி வந்த பழுவேட்டரையர்களோட பெரிய தந்தை பராந்தகருக்கு உதவி செஞ்சவர். ஈழத்தில் உயிர் துறந்த கொடும்பாலூர் சிறிய வேளாளரோட தந்தை, அதாவது வானதியோட பாட்டனார் தான் பராந்தக தேவருக்கு துணை புரிஞ்ச கொடும்பாலூர் சிற்றரசர். பராந்தக தேவரோட நாடகம் நடத்தினவங்க இந்த 2 சிற்றரசர்களுக்குள்ளேயும் எந்தவித உயர்வு தாழ்வும் வேற்றுமையும் காட்டாம ரொம்ப ஜாக்கிரதையாவே ஒத்திகை செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் நாடகம் பார்த்த சபையோர் சிலர் கொடும்பாலூர் கட்சினும் வேறு சிலர் பழுவூர் கட்சினும் தெரிய வந்தது. கொடும்பாலூர் தலைவன் வீர செயல்கள் செஞ்சதை நாடக மேடையில் காட்டினப்போ சபையில் ஒரு பகுதியார் ஆரவாரம் செஞ்சாங்க. பழுவூர் வீரன் மேடைக்கு வந்ததும் இன்னும் சிலர் ஆரவாரம் செஞ்சாங்க. சபையில் எழுந்த இந்த போட்டி கோஷங்கள் குந்தவை தேவிக்கு உற்சாகத்தை கொடுத்தது. கொடும்பாலூர் கட்சியோட கோஷம் வலுக்கும்போது பக்கத்தில் இருந்த கொடும்பாலூர் இளவரசியை தூண்டி, பாத்தியா வானதி, உன் கட்சி இப்போ வலுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவா. கள்ளங்கவடமில்லாத வானதியும் தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவா. பழுவூர் கட்சியாரோட கோஷம் வலுக்கும்போது இளைய பிராட்டி நந்தினியை பார்த்து, ராணி, இப்போ உங்களோட கட்சி பலம் பெற்றுச்சு அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இது நந்தினிக்கு உற்சாகம் ஊட்டலன்றதை அவன் முகக்குறி புலப்படுத்துச்சு. ஜனங்க பகிரங்கமாக கோஷமிடுறதும் இளைய பிராட்டி அதை மேலும் தூண்டி விடுறதும் அந்த அற்ப சிறுமி வானதியையும் தன்னையும் ஒரு நிலையில் சமமாக வச்சு பரிகசிக்கிறதும் நந்தினியோட உள்ள கண்ணலை பன்மடங்கு வளர்த்துச்சு. கோச்சிட்டு எழுந்து போயிடலாமான்னு பல தடவை தோணுச்சு. ஆனால் அப்படி செஞ்சால் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டதாகும்னு பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருந்தா. குந்தவை நந்தினியோட மனோநிலையை கண்ணாடியில் பார்க்குற மாதிரி அவளோட முகத்தோற்றத்திலேருந்து தெரிஞ்சிட்டு இருந்தா. ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் இளைய பிராட்டிக்கு தெரியாத மர்மமாக இருந்தது. போரில் பாண்டிய மன்னன் தோல்வி அடைஞ்சது, அவன் இலங்கை மன்னன் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சது, இலங்கை மன்னன் கிட்ட உதவி வாங்காமல் மணிமகுடத்தையும் ரத்தன ஆரத்தையும் அங்கேயே விட்டுட்டு சேர நாட்டுக்கு ஓடினது, இதெல்லாம் நாடகத்தில் காட்டினப்போ சபையோர் எல்லாருமே அளவில்லாத உற்சாகத்தை காட்டினாங்க. ஆனால் நந்தினியோட முகம் மட்டும் அப்பெல்லாம் ரொம்ப மனவேதனையை பிரதிபலிச்சுது. இதோட காரணம் என்னன்றதை பற்றி இளைய பிராட்டிக்கு வியப்பாக இருந்தது. கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி, சக்கரவர்த்தியும் நம்ம கூட இருந்து இந்த அருமையான நாடகத்தை பார்க்க முடியாமல் போயிருச்சே, பாட்டனார் சாதிச்ச இந்த காரியங்களை இவரும் தன்னோட காலத்தில் சாதிச்சிருக்காருல்ல, அப்பாவுக்கு மட்டும் உடம்பு குணமானா தானே உடம்பு குணமாகிடுறது, அவரோட செல்வ புதல்வியும் இங்கே வந்துட்டீங்களே, இலங்கையிலேருந்து மூலிகையும் சீக்கிரம் வந்துட்டா சக்கரவர்த்திக்கு நிச்சயம் உடம்பு குணமாகிடும் அப்படின்னு சொன்னா நந்தினி. இலங்கையிலேருந்து மூலிகை வருதா, அதென்ன அப்படின்னு கேட்டா குந்தவை. தெரியாதவங்கள மாதிரி கேட்குறீங்களே, இலங்கையிலேருந்து மூலிகை கொண்டு வர பழையாறை வைத்தியர் ஆள் அனுப்பியிருக்காராமே, நீங்கள் தான் ஆள் கொடுத்து உதவினீங்கன்னு கேள்விப்பட்டனே, அது பொய்யா? குந்தவை பல்லால் உதட்ட கடிச்சுக்கிட்டா. பார்க்குறதுக்கு முல்லை மொட்டு மாதிரி பல் வரிசையாக அழகாக இருந்தாலும் கடிப்பட்ட உதடுகளுக்கு வலிக்க தான் செஞ்சுது. நல்ல வேளையாக நாடகம் பார்த்த மக்களோட பெருங்கோஷம் அந்த சமயத்தில் எழுந்தனால அந்த பேச்சு அதோட தடைப்பட்டுச்சு. நாடகம் முடிஞ்சுது. சக்கரவர்த்தினி வானமாதேவியும் அரண்மனை பெண்களும் சோழர் குல தெய்வமான துர்க்கையம்மன் ஆலயத்துக்கு புறப்பட்டாங்க. சுந்தர சோழர் உடல்நலம் எய்தணும்னு துர்க்கையம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போய் அவங்க பிரார்த்தனை செலுத்துறது உண்டு. நவராத்திரி 9 நாள் ராத்திரியும் துர்க்கையம்மனுக்கு விசேஷ பூஜைகள் நடந்துச்சு. சக்கரவர்த்தியோட சுகத்தை கோரி பலிகள் இடப்பட்டுச்சு. ஒவ்வொரு நாள் இரவும் மகாராணி கோயிலுக்கு போய் அர்த்தஜாம பூஜைக்கு அப்புறம் திரும்புறது வழக்கமாக இருந்தது. இளம் பெண்களை துர்க்கையம்மன் சன்னதிக்கு கூட்டிகிட்டு போகிற வழக்கம் இல்லை. பூசாரிகள் மேலே சில சமயம் சன்னதம் வந்து அகோரமாக ஆடுவாங்க. சாபம் விளைஞ்ச வரலாறுகளை சொல்லுவாங்க. இளம் பெண்கள் பயப்படக்கூடாதுன்னு கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் இளைய பிராட்டிக்கிட்ட நீ பயந்துருவேன்னு சொல்லி நிறுத்துறதுக்கு யாருக்கு தைரியம் உண்டு? அந்த 9 நாளும் தாய்மார்களோட குந்தவை தேவியும் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போய் அம்மனுக்கு பிரார்த்தனை செலுத்தி வந்தா. இந்த சமயங்களில் வானதி தனியாக தான் அரண்மனையில் இருக்க வேண்டியிருந்தது. பராந்தக தேவர் நாடகம் நடந்த அன்னைக்கு இரவு வானதியோட உள்ளம் உற்சாகத்தால் பூரிச்சிருந்தது. தன்னோட குலத்து முன்னோர்கள் செஞ்ச வீர செயல்களை அரங்க மேடையில் பார்த்த அவளுக்கு பெருமிதம் உண்டாகி இருந்தது. ஈழப்போரில் இறந்த தன்னோட தந்தையோட நினைவும் தந்தையோட மரணத்துக்காக பழி வாங்கிட்டு வர போயிருக்க இளவரசரோட நினைவும் இடைவிடாமல் வந்துச்சு. தூக்கம் கொஞ்சம் கூட வரலை. வெறுமனே படுத்து புரண்டுட்டு இருக்கதை விட அரண்மனை மேன் மாடத்தில் கொஞ்சம் போய் உலாவிட்டு வரலாமேன்னு தோணுச்சு. படுக்கையை விட்டு எழுந்தா.
மேன்மாட நிலாமுற்றத்தை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இருக்காது. நீல நெடுக பாதைகளும் 2 புறமும் தூண்களும் தூங்கா விளக்குகளும் இருக்கும்போது என்ன கஷ்டம்? பாதைகள் சுற்றி சுற்றி போயிட்டே இருந்தது. முன்னிரவில் ஜகஜோதியாக பிரகாசித்த விளக்குகள் நிறைய அணைஞ்சிருச்சு. வானதி போயிட்டே இருந்தா. திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அது தீனமான துயர குரலாக தோணுச்சுது. வானதிக்கு புல் அரிச்சுது. உடம்பு நடுங்குச்சு. அவளோட கால்கள் நின்ன இடத்துலையே நின்றுச்சு. மறுபடியும் அந்த அபய குரல். என்னை காப்பாத்துறவங்க யாரும் இல்லையான்னு கேட்டுச்சு. ஆஹா, இது சக்கரவர்த்தியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பார்க்கலாம். நடுங்கின கால்களை வானதி மெதுவாக எடுத்து வச்சு நடந்தா. குரல் கீழேருந்து வர்றதா தோணுச்சு. அந்த இடத்துல பாதையும் முடிஞ்சுது. குனிஞ்சு பார்த்தா கீழே ஒரு விசாலமான மண்டபம் தெரிஞ்சுது. ஆஹா, சக்கரவர்த்தியோட சயன கிரகம்ல அது. ஆமாம், அதோ சக்கரவர்த்தி தான் படுத்திருக்காரு. தன்னந்தனியாக படுத்திருக்காரு. இன்னும் ஏதோ புலம்புறாரு. என்னன்னு கேட்கலாம். அடி பாவி, உண்மைதாண்டி. நான் உன்னை கொன்னுட்டது உண்மைதான். வேணும்னே கொல்லலை. ஆனால் உன் சாவுக்கு நான் தான் காரணம். அதுக்கு என்ன செய்ய சொல்கிற? வருஷம் 25 ஆச்சு. இன்னும் என்னை விடாமல் சுத்துறியே. உன் ஆத்மாவுக்கு சாந்தின்றதே கிடையாதா? எனக்கும் அமைதி தர மாட்டியா? ஐயோ, என்னை இவளோட கொடுமையிலேருந்து விடுவிக்கிறவங்க யாருமே இல்லையா? எல்லாரும் என் உடல் நோக்கி மருந்து தேடிட்டு இருக்கீங்க. என் மனநோயை தீர்த்து காப்பாற்றுறவங்க யாரும் இல்லையா? போ போ, போயிடு. இல்லை, போகாத, நில்லு. நான் என்ன செய்யணுன்றத சொல்லிட்டு போ. இப்படி மௌனம் சாதிச்சு என்னை கொல்லாத. வாயை திறந்து ஏதாவது சொல்லிட்டு போ. இந்த வார்த்தைகள் வானதியோட காதில் இரும்பு காய்ச்சி விடுற மாதிரி விழுந்தது. தன்னை எறியாம கீழே குனிஞ்சு பார்த்தா. மண்டபத்தில் நாலாபுறமா அவளோட பார்வை போன வரையும் பார்த்தா. சக்கரவர்த்திக்கு எதிரில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு உருவம் நின்றுட்டு இருந்தது. அது பெண்ணோட உருவம். பாதி உருவம் தான் தெரிஞ்சது. பாக்கி பாதி உருவம் தூண் நிழல்ல அகில் புகையிலே மறைஞ்சிருந்தது. தெரிஞ்ச வரையில அந்த உருவம் யாரோடதா இருக்கும்? அந்த உருவம் ஒரு ஆத்மான்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. அப்படின்னா அது வானதியோட கண்ணுக்கும் எப்படி தெரிஞ்சுது? எந்த ஒரு சின்ன அதிர்ச்சியையும் தாங்காம மயங்கி விழுந்துடுற வானதி இவ்வளோ பெரிய விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவா? இது மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணும்னா கதை புக் சேனலை தொடர்ந்து பாருங்க. இதுக்கு முந்தைய பதிவுகளை மிஸ் பண்ணவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை செக் பண்ணி பாருங்கள். கல்கி அவர்களோட பொன்னியின் செல்வன் கதையை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கதை புக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.